ஹாய், என்னோட லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2 டேஸாகவே கம்ப்ளீட்லி டெட் அண்ட் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால ரொம்ப சஃபராக இருந்துச்சு. ஸோ வந்து நான் நியர்பை ஏதாவது ஷாப்ஸ் இருக்கா அவைலபிள் அப்படின்னு பார்த்தப்போ எனக்கு ராம் இன்ஃபோடெக் வந்து குடுவாஞ்சேரியில் அவைலபிளாக இருந்தது. ஸோ நான் வந்து என்னோட லேப்டாப் கொடுத்தேன். லேப்டாப் கொடுத்த எனக்கு வித்தின் 1 ஹவர்லேயே எனக்கு கால் பண்ணி எனக்கு என்ன ஸ்டேட்டஸ் என்னோட லேப்டாப் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ ஆஃப்டர் தட் நான் வந்து அவங்க கிட்ட பேசினப்போ எனக்கு என்னென்ன வேல்யூ எஸ்டிமேஷன் என்ன ப்ராப்ளம் அதெல்லாமே சொல்லிட்டு எனக்கு வித்தின் ஒரு 1 டே அண்ட் 1.5 டேக்குள்ளே எனக்கு சர்வீஸ் முடிச்சு எனக்கு இப்போ என்னோட லேப்டாப் எனக்கு கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ லாஸ்ட் டைம் பார்க்கறத விட இப்போ என்னோட லேப்டாப் ரொம்ப நல்ல கண்டிஷன்லேயே இருக்கு. ஸோ தேங்க்ஸ் டு ராம் இன்ஃபோடெக்.